அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முஹில்ல லஹு வ மை யுலில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். फ़क़द क़ाल अल्लाह तआला फ़िल क़ुरआनिल अज़ीम वल फ़ुरक़ानिल मजीद अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या अय्युहन नास इत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदा व ख़लक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिन्हुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा. அன்பிற்கினிய எல்லாம் அல்ல அந்த ஏக இறைவனுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்று சொன்னால் மாமனிதர் நபிகள் நாயகம். எத்தனையோ நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். நபிமார்களிலேயே இறுதி நபிமாராக இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தூதராக அனுப்பப்பட்டவர்கள்தான் அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஒட்டுமொத்த உலகிற்கும் அவர்கள்தான் தூதர். நபிமார்களே இறுதியானவர்கள் என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அழகிய முன்மாதிரி என்றால் என்ன? அழகிய முன்மாதிரின்னு சொன்னா இப்போ நம்ம செயல்பாடு இருக்குல்ல, நம்ம ரோல் மாடல்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ நம்ம எந்தெந்த மாதிரி இந்த காரியத்தை இவ்வாறு செய்ய வேண்டும், இந்த வேலை இப்படி செய்யணும், இந்த மாதிரியான ஆடைகள் நம்ம அணியணும். அப்போ ஒருத்தர் நமக்குன்னு ஒரு ரோல் மாடல் இருக்குல்ல, அப்போ அந்த ரோல் மாடல் யாருன்னு சொன்னால் முகமது நபி தான். நம்ம எந்த ஒரு செயல்பாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி அதற்கு ரோல் மாடலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து வருகின்றார்கள். எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம் சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, நம் ஆடை அணிவதாக இருந்தாலும் சரி, நம் பொருளாதார விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த உலகத்திலே எவ்வாறு நடப்பது என்பதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போல் நம்ம எவ்வாறு இந்த உலகத்திலே நம் நடக்க வேண்டும், எவ்வாறு எந்த மாதிரியான பேச்சுக்களை பேச வேண்டும் என்றெல்லாம் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் கற்றுத்தருகின்றார்கள். அதான் அல்லாஹ் சொல்கிறான், அவர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்போ ஏராளமானவற்றை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன நமக்கு வழிகாட்டுகின்றார்களோ அதை நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எவ்வளவோ இருக்கின்றது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையில தீண்டாமை பிரச்சனை உலகத்திலே தலைவிரித்து ஆடக்கூடிய காட்சியை பார்க்குறோமா இல்லையா? தீண்டாமை பிரச்சனை உலகம் எங்கும் தீண்டாமை வன்கொடுமையை பார்த்தோம்னு சொன்னால் அதனால எத்தனை உயிர்கள் பறிபோகக்கூடிய காட்சியை பார்க்குறோமா இல்லையா? இப்போ கூட ஒரு மாதங்களுக்கு முன்பாக கூட அமெரிக்காவில் பார்த்தோமா இல்லையா? கற்பன் என்ற அந்த ஒரே காரணத்திற்காக அந்த ஒருவரை காவல்துறையினர் அடித்து கொலை செய்ததை சமூக வலைத்தளங்களிலும் அதே போல மீடியாக்களிலும் நம்ம அதிகமாக பார்த்தோமா இல்லையா? எதற்காக? அவர்கள் கற்பன் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை சாகடிக்கக்கூடிய ஒரு காட்சி நம்ம பார்க்குறோமா இல்லையா? அதே மாதிரி தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் எத்தனை சாதினால் எத்தனை உயிர்கள் அதாவது கொலை செய்து அவர்கள் உயிர்கள் பறிபோகக்கூடிய ஒரு நிலைமை. அத்தனை தீண்டாமையை சாதி வன்கொடுமையை ஒழித்து கட்டியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதி கொடுமையை ரசூலை ஒழித்து கட்டுறாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, ஒரு வெள்ளையன் கற்பனை விட எந்த விதத்திலும் உயர்ந்தவன் அல்ல, ஒரு கற்பன் வெள்ளையனை விட எந்த விதத்திலும் உயர்ந்தவன் அல்ல, அனைவரும் சரிக்கு சமம்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தீண்டாமை வன்கொடுமையை இந்த உலகத்திற்கு ஒழித்து காட்டினார்கள். ஒழித்து கட்டினாங்க. தீண்டாமை கிடையாது, அனைவரும் சமம்தான், நீ வெள்ளையா இருக்கிறனால நீ உயர்ந்தவன் அல்ல, நீ கருப்பா இருக்கிறனால நீ உயர்ந்தவன் அல்ல, அனைவரும் சரிக்கு சமம்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தீண்டாமையை ஒழித்து கட்டினார்கள். அதே போல நிறவெறி பிரச்சனை இருக்குல்ல, அது மாதிரி நிறவெறி பிரச்சனையை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதுவும் தலைவிரித்தக்கூட ஒரு காட்சியை பார்க்குறோமா இல்லையா? இப்போ எந்த ஒரு மொழி ரசூலா சொல்றாங்க, அரபி மொழி எந்த ஒரு மொழியையும் விட உயர்ந்ததும் அல்ல தாழ்ந்ததும் அல்ல, எந்த ஒரு மொழியும் அரபி மொழியை விட உயர்ந்ததும் இல்லை தாழ்ந்ததும் இல்லை, எல்லா மொழியும் சமம் தான். மொழி பிரச்சனையை பார்க்குறோமா இல்லையா? இந்த மொழி தான் பெரிய மொழி. அதனால மொழி பிரச்சனைனால சண்டை வருதா இல்லையா? சண்டை சச்சரவுகள் வருதா இல்லையா? அப்போ மொழி பிரச்சனையும் ஒழித்துக்கிட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான்.
அது மாதிரியான ஏராளமான பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு தீர்வு என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் உள்ளது. அல்லாஹுடைய தூதரிடத்தில் தான் அதுக்குண்டான வழிகாட்டுதலை அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இப்போ அதாவது ஒரு மாதங்களுக்கு முன்பாக அதாவது இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய யுவன் சங்கர் ராஜா என்ன செய்யறான்னு சொன்னால் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஒரு காட்சி பார்க்குறோமா இல்லையா? காரணம் என்ன? அவர்களிடத்துல கேட்குறாங்க, இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறீங்களே, எதற்காக ஏற்றுக்கிறீங்களே என்று கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் திருமறை குர்ஆனை எடுத்து படித்தேன், திருமறை குர்ஆனை எடுத்து வாசித்து பார்த்தேன், அதே மாதிரி நம்ம முகமது நபியுடைய வாழ்க்கை வரலாறு படித்து பார்த்தேன், இஸ்லாத்துக்கு வரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோமா இல்லையா? சொல்கிறாரு, நான் எல்லாத்தையும் படித்து பார்த்தேன், நான் என்ன செஞ்சுருப்பேன், தற்கொலை செஞ்சுருப்பேன், தற்கொலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சூழ்நிலை தள்ளப்பட்டிருந்தேன், நான் தற்கொலை செஞ்சுருப்பேன். ஆனால் திருமறை குர்ஆனையும் முகமது நபி வாழ்க்கை வரலாறை படித்து இப்போ அவர் யுவன் சங்கர் ராஜா என்பவர் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோமா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கத்தில் தற்கொலை என்ற முடிவாக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான தீர்வு முகமது நபியிடத்தில் திருமறை குர்ஆனிடத்தில் இருக்கின்றது. அதைத்தானே அவர் சொன்னார். யார் சொல்றார்? யுவன் சங்கர் ராஜா சொல்றாரு, அது இந்த திருமறை குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலையும் அதாவது இதற்குண்டான தீர்வு இருக்கின்றது. தற்கொலை நான் தற்கொலை பண்ணிப்பேங்கிறாரு. தற்கொலை எவ்வளவு பெரிய குற்றத்தில் போய் முடியும், நரகம் தான். அப்ப அவர் என்ன செய்யறாரு? தற்கொலைக்கு உண்டான தீர்வு இருக்கிறது என்று அவர் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய ஒரு காட்சி பார்க்கணுமா இல்லையா? அப்போ எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ அதாவது தினங்களுக்கு முன்பாக என்ன செய்தார்கள்? ரசூலாவை இழிவுபடுத்தி நான் கார்ட்டூன் வெளியிடுவேன், ரசூலாவை கார்ட்டூன் வெளியிடுவேன் என்றெல்லாம் சொன்னார்களா இல்லையா? அப்போ ரசூலாவை கார்ட்டூன் வெளியிடுவேன் அப்படின்னோன்னா என்ன செஞ்சாங்க? அவங்க முகநூல் பக்கத்தில், அவங்க இணையதளத்தில் என்ன செஞ்சாங்க? அதிகமான முறையில் என்ன செய்தாங்க? ரசூலாவை பற்றி பதிவீடுகள், ரசூலாவை இப்போ வாழ்க்கை வரலாறு, ரசூலா என்ன போதித்தார்கள், ரசூல்லா மக்கள் மத்தியில் என்ன சொன்னார்கள் என்று அதிகமாக நம் முகநூல்களிலும் இணையதளங்களிலும் போடுகிறோமா இல்லையா? எதற்காக? இவ்வளோ நாள் லாக்டவுன் இருந்துச்சுல, ஏதாவது ஒரு பதிவு போட்டுப்போமா? அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? எதிரிகளை வைத்து தான் இந்த மார்க்கத்தை நாம் வலுப்படுத்துவோம். அப்போ எதிரிகளை வைத்து தான் வலுப்படுத்துவோம் என்று சொன்னால் அதை என்ன செஞ்சா? கார்ட்டூன் வரைவேன் அப்படின்னு சொன்னானா இல்லையா? அதுக்காக நம்ம என்ன செஞ்சோம்? முகநூலில் அதிகமான பதிவீடுகளை போடக்கூடியவர்களாக இருக்கிறோமா இல்லையா? அப்போ நம்முடைய ஜமாத்தின் சார்பாக கூட நம்ம என்ன செஞ்சோம்? ஒரு வார கால பிரச்சாரத்தையும் நம்ம என்ன செஞ்சோம்? இணையதள வாயிலாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதிகமான பதிவீடுகளை போடுகின்றோம், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறை போடுகின்றோம், அவர்கள் செய்த போதனைகளை நம்ம அதிகமாக எடுத்து போடுகின்றோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதிகமான போதனைகளை இன்னும் அதிகமாக போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னொன்று, அதாவது வருத்தமான செய்தி என்னவென்று சொன்னால், அதாவது முகநூலில் சில மோசமான வார்த்தைகள் எல்லாம் நாம் போடக்கூடியவர்களாக பார்க்கணுமா இல்லையா? சில மோசமான வார்த்தைகளை பதிவிட்டு அவர்களுக்கு எதிராக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நிறைய மோசமான வார்த்தைகளை போடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் நம்ம இந்த மாதிரியான ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு இந்த மாதிரியான போதனைகள் நம்மளுக்கு காட்டலை. இந்த மாதிரி நீ மோசமான வார்த்தை போடுங்கலாம் சொல்லலை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மோசமான வார்த்தையை நம்ம போடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கணும்? அனைவரும் தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம் போதனைகள் ரசூலுல்லாஹ்வுடைய போதனைகளை அதிகமாக போடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அவருடைய போதனை என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமாக இருக்கிறது. இப்போ சுத்தமாக பார்க்கணும்னு சொன்னால், இப்போ ரசூலுல்லாஹ் போல எந்த தலைவராலும் இருக்க முடியாது என்று பார்த்தோம் சொன்னால், இப்போ ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி இருக்காரு, பிரதம மந்திரி இருக்காரு, ஒரு நாட்டினுடைய அதாவது ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்காரு, அமைச்சர்கள் இருக்காங்க. அவர்கள் வந்தால் என்ன செய்வாங்க? அவர் வந்துட்டான்னு சொன்னால் எந்திரிச்சு நிற்கிறதுனா, அவர்களுக்கு சல்யூட் அடிக்கிறதுனா என்று நம்ம ஏராளம் பார்க்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் வந்தா எந்திரிச்சு நிற்காதீங்க என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவரை காட்ட முடியுமா? நான் வந்தா எந்திரிச்சு நிற்காதீங்க யார் சொல்றா? ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் வந்து எந்திரிச்சு நிற்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் ஒரு தலைவரை காட்ட முடியுமா? ஒரு தலைவரையும் காட்ட முடியாது. தலைவர்கள் ஜனாதிபதி என்பார்கள், பிரதம மந்திரி என்பார்கள். ஆனால் அவர்கள் வந்தால் எந்திரிச்சு நிற்கணும், அதுதான் மரியாதை. ஆனால் எந்திரிச்சு நிற்க வேணாம் என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? எந்திரிச்சு நிற்காதீங்கிறாங்க. அதே போல என் காலில் விழாதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, காலில் விழாதீங்க. ஆனால் இப்போ அப்படியா? இப்போ முதலமைச்சர் வராருன்னு சொன்னால் எங்கே காரில் வந்துட்டு இருப்பாரு, 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி இல்லை ஒரு 10 மீட்டருக்கு முன்னாடி வந்துட்டு இருப்பாரு. அதுக்கு முன்னாடி எங்கே என்னது விழுந்துட்டு எங்கே விழுகிறது? டயரில் விழக்கூடிய காட்சியை பார்க்குறோமா இல்லையா? அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்யாதீங்க, என் காலில் விழாதீங்கிறாங்க. இப்போ இவ்வளோ பெரிய ஜனாதிபதி இங்கே என்ன செய்கிறாங்க? காலில் விழக்கூடிய பார்க்குறோமா இல்லையா? அப்படிப்பட்ட தலைவரை இந்த உலகத்திலே பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய என் காலில் விழாதீங்கன்னு சொல்கிறாங்க, இங்கே விழக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோமா இல்லையா? அதே போல் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, எனக்காக சிலைகளை வடிக்காதீங்க, எனக்காக சிலைகளை வடிக்காதீங்க.
இப்போ பார்க்குறோமா இல்லையா, ஒரு பெருந்தலைவரோ ஒரு நாட்டுடைய பெரிய ஜனாதிபதியோ பிரதம மந்திரியோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் என்ன செய்கிறாங்க, அவர்கள் இறந்து விட்டால் சிலை வடிக்கக்கூடிய ஒரு காட்சை பார்க்குறோமா இல்லையா. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, எனக்காக சிலைகளை நீங்கள் வடிக்காதீங்க, சிற்பங்களை எழுப்பாதீங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டினுடைய தலைவரை காட்ட முடியுமா, ஒரு ஜனாதிபதியை காட்ட முடியுமா, ஒரு பிரதம மந்திரியை காட்ட முடியுமா, ஒரு முதலமைச்சரை காட்ட முடியுமா? யாரையும் காட்ட முடியாது. ஏன்னு சொன்னால் இந்த உலகத்திலே அப்படிதான் இருந்து வருகின்றார்கள். ஒரு தலைவர் இறந்துட்டான்னு சொன்னால் எனக்காக சிலை வச்சிருங்க, சிலையில் சிற்பங்களை எழுப்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்களே. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, எனக்காக சிலையை எழுப்பாதீங்கிறாங்க. அப்படிப்பட்ட உத்தம மனிதராக மனிதராக இந்த உலகத்திற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அப்போ அல்லாஹ்வுடைய எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவர்கள் கார்ட்டூன் வரைவேன், நான் ரசூல்லாவுக்கு எதிராக இழிவுபடுத்துவேன், நான் ரசூல்லாவை படம் எடுப்பேன் என்று சொன்னால் நம்ம என்ன செஞ்சிடணும், என்ன செஞ்சிருவாங்க, இவங்க பயந்துருவாங்க, இவங்க வேற எதுவும் இஸ்லாத்திற்கு யாரும் வரமாட்டாங்க என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறையும் போதனையும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய, அதாவது திருமறை குர்ஆனை படித்து இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி மக்கள் அலையலையாக வரக்கூடிய காட்சியை பார்க்குறோமா இல்லையா. எவர்கள் எத்தனை பேர்கள் இந்த இஸ்லாத்தின் மீது முட்டுக்கட்டை போட்டாலும், அல்லாஹ்வுடைய தூதரை இழிவுபடுத்தினாலும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி மக்கள் அலையலையாக தான் வருவார்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், வருத்தப்பட தேவையில்லை. அதிகமான முறையில் நம்ம என்ன செய்யணும், இணையதள வாயிலாக பதிவீடுகளை போட வேண்டும், அந்த மோசமான வார்த்தைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தக்க பதிலடி நம்ம என்ன செய்யணும், அவருடைய ரசூலுல்லாஹ்வுடைய போதனை எடுத்து தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை உள்ள ரஹ்மான் தந்தல் குருவானாக என கூறி, சொர்க்கத்தில் மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.